வணக்கம் தல. வணக்கமே வம்பா இருக்கு. டேய் யார் அவன்? நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நண்பர்களே, இப்போ ஆந்தை வந்து அங்கே உட்காந்துருக்கு. நம்ம ஆந்தை கிட்ட போய் இப்போ உங்களை முடிஞ்ச அளவுக்கு நான் ஆந்தை கிட்ட போய் காட்ட பார்க்குறேன். நானே ஃபஸ்ட் டைம் இப்போ தாங்க ஆந்தையை பார்க்குறேன். என்ன பார்த்தீங்கன்னா ஒரு சாடியில் ஆந்தை மாதிரி தான் இருக்கும். ஐயா தோடா சேம். இருந்தாலும் நான் வந்து ஒரிஜினல் ஆந்தையை காட்டுறேன் பாருங்க. அது எப்படி கண்ணு தெரியாது பார்க்குது. நண்பர்களே, இங்கே ஒரு ஆந்தை உட்காந்துருக்கு பாருங்க. அதெல்லாம் வேணாம், கிட்ட போய் காட்டுறேன். ஓடிடுமா என்ன? இங்கே பாருங்க எப்படி பார்க்குதுன்னு. எங்க ஆந்தை என்ன இப்போ தாங்க கிட்ட பார்க்குறேன். ஏயா ஏயா உனக்கு போர் அடிக்காதா? ஐயா எப்ப பார்த்தாலும் குலவரியோட எதையாச்சும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கியே. இதுதானே என் தொழில், அதுக்கு தானே வந்திருக்கேன். ஹாய் ஹாய். இருமா, ஒரு பொசிஷன்ல போய் நின்னுக்கிறேன். கை கொடு, கை கொடு, கை கொடு. அம்மா எங்க கடிச்சுக்கு போல வெறியாகுது. போன என்ன புனிங்கிற போகுது. நண்பர்களே, அவ்வளோதான். இப்போ நான் ஆந்தையை காட்டிட்டேன். பக்கத்துல தண்ணி வலிக்குது. அது எந்த மரத்தில் இருக்குன்னா வரும் பார்த்தீங்களா, அந்த முருங்கை மரத்தில் தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த கல் மேலே ஏறி நின்று தான் நம்ம அந்த உங்கள் வீடியோக்கு உங்களுக்காக எடுத்துருக்கேன். என் மதர் அங்கே நிற்கிறாங்க பாருங்க. இங்கே அந்த சார் இருக்கு பாருங்க. இப்படி காரணமா இப்படி. நண்பர்களே, அது கண்ணை பார்த்தீங்கன்னா 2 கோழி குண்டு வச்சுருக்க மாரி இருக்குது. ஆனால் ரொம்ப சுத்தமாக கருப்பாக இருக்குது. ஒரு விட்டு கூட கண்ணில் ஒரு ஒயிட்டு கிடையாது, அந்த விழி கிடையாது. ஒருவேளை கிட்ட போய் மைக்ரோஸ்கோப் வச்சு தெரியுமா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், இவ்வளோ கிட்ட நிற்கிறேன், ஒன்றும் பயப்படாமல் அப்படியே உட்காந்துருக்கு. ஒருவேளை நம்ம ஃபேஸ் அதுக்கு தெளிவாக தெரியலையான்னு தெரியல. காக்கா வந்து துரத்திருக்கு, அதனால் வந்து இங்கே இப்போ தலைமறை ஆகியிருக்காரு. ஒரு இரவு டைமில் தான் அவர் இப்போ வெளியே வருவார். கரெக்டாக ஹார்ட்டின் ஷேப்பில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போடுங்க. பாய் பாய். இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.